Queen World Tamil channel பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே hi hello and a very warm welcome and welcome to another exciting episode. Well, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மினியேச்சர் வீடியோ தான். அந்த வகையில் இன்னைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறது குலுக்குலுன்னு இருக்கக்கூடிய மினியேச்சர் ரெஃப்ரிஜரேட்டர். ஸோ இன்னைக்கு நம்ம ஈஸியாக வெறும் ஒரு அட்டை பாக்ஸ் வச்சு எப்படி சிம்பிளாக மினியேச்சரை ஃப்ரிட்ஜ் பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே அந்த பெல் ஐகானையும் தட்டுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல், இந்த சூப்பரான மினியேச்சர் ரெஃப்ரிஜரேட்டர் பண்ணுறதுக்காக ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்த பாக்ஸ் நான் எடுத்திருக்கேன். பார்பிக்கு எடுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்ல, அதனால நான் கொஞ்சம் லென்த்தான பாக்ஸே எடுத்திருக்கேன். இதில் இந்த மாதிரி 3 சைட் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் சைட் நான் கட் பண்ணல, ஏன்னா டிஷ்யூ எடுக்கிறதுக்காக அந்த குட்டி ஹோல் கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் கார்ட்போர்ட் ஒட்டினா அதுக்கு மேலே கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். அதனால் நான் பேக் சைடு எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த கட் பண்ண கார்ட்போர்டை 2ஆக டிவைட் பண்ணியிருக்கேன். கீழே கொஞ்சம் பெருசாக இருக்கணும், மேலே கொஞ்சம் குட்டியாக இருக்கணும். அதுக்கப்புறமா டிஷ்யூ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக OHB ஷீட் அதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு ஒயிட் கலர் சார்ட் எடுத்திருக்கேன். இது சார்ட்டாக இல்லை லைட்டாக தின்னாக இருக்கக்கூடிய கொஞ்சம் லென்த்தான A4 ஷீட்டான்னு எனக்கு தெரியல. இதில் அந்த ஹோல் மறைக்கிறதுக்காக அந்த பாக்ஸோட பேக் சைட் வச்சு மெஷர் பண்ணிவிட்டு ஃபெவிகால் அப்படி இல்லைனா ஒயிட் க்ளூ அந்த மாதிரி எது இருக்கோ அதை யூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க. நான் ஒயிட் க்ளூ யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், உள்ளே அந்த ஹோல் இருக்குல்ல, அது மறைஞ்சிருச்சு. சூப்பராக இருக்குல்ல. வெல், இதுக்கப்புறமா நம்ம வெளியே முடிச்சிடலாம். அதாவது அவுட்ரு டெக்கரேஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ ஒரு ரெட் கலர் பேப்பர் எடுத்துகிட்டு நான் இப்போ காட்டுறேன்லாம் அந்த இடத்துலலாம் நான் ஒட்டியிருக்கேன். நான் ஃப்ரண்ட் சைடில் மட்டும் ரெட் கலர் ஒட்டியிருக்கேன். மீதி இருக்க 2 சைட்லேயும், அதாவது 3 சைட்லேயும் பிளாக் கலர் ஒட்டியிருக்கேன். ஸோ இது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். என்கிட்ட ரெட் கலர் பேப்பர் கம்மியாக இருந்ததுனால நான் ஃப்ரண்ட் சைடில் மட்டும் ஒட்டிட்டு சுற்றி இருக்க 3 சைடும் பிளாக் ஒட்டியிருக்கேன். வெல், அதுக்கப்புறமா பிளாக் கலர் பேப்பரில் கலர் பேப்பர் இருக்கும்ல, அதில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்ட்ரிப்ஸ் கட் பண்ணிவிட்டு ஒயிட் க்ளூ யூஸ் பண்ணி பார்டர் மாதிரி நான் ஒட்டிக்க போகிறேன். அப்போ இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒட்டிட்டேன். இதே மாதிரி பிளாக் இருக்கும்ல, அதுக்கு கிளிட்டர் ஃபோம் ஷீட்டில் ரெட் கலர் இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணி பார்டர் கொடுத்துருக்கேன். பேக் சைட் வேணாம், ஏன்னா நம்ம அதை க்ளூகன் யூஸ் பண்ணி கார்ட்போர்ட் ஹவுஸில் நம்ம ஒட்டிடுவோம். ஸோ அதனால தான் நான் பேக் சைடில் எதுவுமே பண்ணலை. இப்போ மேலேயும் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்கள். குட்டி குட்டி ஸ்ட்ரிப்ஸ் கட் பண்ணிவிட்டு கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனுக்காக தான், தேவைப்பட்டால் செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு இருக்கு இல்லையா, அதாவது ஓப்பன் பண்ண உடனே நம்மளுக்கு தெரியுதுல்ல, அந்த இடத்துலலாம் நான் ஒயிட் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கலர் பேப்பர் அப்படி இல்லைன்னா ஒயிட் கலர் A4 ஷீட் அந்த மாதிரி ஒட்டிக்கலாம். நான் பெயிண்ட் பண்ண போகிறேன். எனக்கு பெயிண்ட் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு தோணுச்சு. ஓகே, நம்ம சேனலில் இன்னொரு 3 to 4 வீக்ஸ்க்குள்ளே மினியேச்சர் பார்பி ட்ராமாஸ் அண்ட் மினியேச்சர் குக்கிங் வீடியோஸ்லாம் வரப்போகுது. ஸோ ப்ளீஸ் எனக்காக ஒரு 3 to 4 வீக்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் கெண்டால் வாங்கலை. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க கேரக்டர் பண்ணுறவங்க இருக்காங்கல்ல, ஸோ அவங்களெல்லாம் வாங்கணும். அதுக்கப்புறமா நம்மளோட மினியேச்சர் ஹவுஸ்மே பேஸ் மட்டும்தான் ரெடியாக இருக்குது. ஸோ பேஸ் மட்டும்தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர், அதுக்கப்புறம் அவுட் சைடில் கார்டன்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இனிமேல் தான் ரெடி பண்ணணும். ஸோ நம்மளுக்கு மொத்தம் 3 வேலை இருக்குது. அந்த 3 வேலை என்னென்னா, கெண்டால் வாங்கணும், அதுக்கப்புறமா குழந்தைங்க கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மினியேச்சர் ஹவுஸை கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இந்த 3 டாஸ்க் நம்ம கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா தான் என்னால் மினியேச்சர் பார்பி ட்ராமாஸ் அண்ட் மினியேச்சரான குக்கிங் வீடியோஸ்லாம் போட முடியும். ஸோ அந்த மாதிரி மினியேச்சர் பார்பி ட்ராமாஸ் அண்ட் மினியேச்சர் குக்கிங் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த ஃபுல் ரெஃப்ரிஜரேட்டருக்கும் உள் சைடு இருக்குல்ல, அதாவது இன்சைட் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் செம்மையாக இருக்குல்ல, அப்படியே ரியலான ஃப்ரிட்ஜ் மாதிரியே தான் இருக்குது. அங்கங்கே ஒயிட் கலர் பெயிண்ட் நான் தெரியாமல் ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அதெல்லாம் நம்ம ஃபைனலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒயிட் கலர் பெயிண்ட்டுமே நல்லா ஓரளவுக்கு காஞ்சிடுச்சு. ஸோ ஓரளவுக்கு காஞ்சிட்டதுக்கு அப்புறமா தான் இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கப்புறமா உள்ளே வைக்கிறதுக்கு ஷெல்ஃப் பண்ணுறதுக்காக கார்ட்போர்ட் பீஸில் இப்போ நான் ஒரு கட்டரை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். ஸோ இது ஹோம்மேட் கட்டர் கிடையாது. ஹோம்மேட் கட்டர் வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இந்த மாதிரி 4 கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். 4த்தையும் கட் பண்ணிவிட்டு பிளாக் கலர் இருக்கும்ல, பிளாக் கலர் பேப்பர் யூஸ் பண்ணி இது ஃபுல்லாக வந்து நம்ம ஒட்டிக்கணும். இப்போ பாருங்கள், நான் 4த்தையுமே வந்து கலர் பேப்பர் யூஸ் பண்ணி ஒட்டிட்டேன். ஸோ நான் பிளாக் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா இதுக்குமே வந்து ஒயிட் கலரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கப்புறமா இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ நான் என்ன காட்டுறேன்டான்னு யோசிக்கிறீங்க. ஃப்ரிட்ஜ்க்கு சைட்லலாம் வந்து குட்டி குட்டியாக அழகழகாக ஷெல்ஃப் இருக்கும்ல, அதுதான் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டின மாதிரி நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வந்து சைடில் வைக்கணும்னு தோணுதோ அவ்வளோ பீஸ் கட் பண்ணிக்கோங்க. அப்படி கட் பண்ணிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு வச்சுருக்கேன் பாருங்கள், வச்சு காட்டியிருக்கேன்ல, இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்க போகிறோம் க்ளூகன் யூஸ் பண்ணி. இப்படி ஒட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஒட்டி வச்சுருக்கோம்ல எல்லாத்தையும் க்ளூகன் யூஸ் பண்ணி, அதெல்லாம் சூப்பராக காஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமா எல்லாத்தையும் நம்ம சைடில் வந்து ஒட்ட போகிறோம். இப்போ வந்து நம்ம சென்டரில் முதல்ல ஒட்டிக்கலாம். அதனால சென்டருக்கு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல கார்ட்போர்ட் ஷீட், அதை வந்து இப்போ நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் வைக்கிறேன்ல, இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு க்ளூகன் யூஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபெவிபாண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ரேக் வேணுமோ அவ்வளோ ரேக் வச்சுக்கோங்க. நான் சிம்பிளாக வந்து ஒரு 4 ரேக் இருக்க மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம டோர் வந்து க்ளோஸ் பண்ணி பார்த்தோன்னா கரெக்டாக ஃபிட் ஆகணும். மேலே அசிங்கமாக தூக்கிட்டெல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல ஷெல்ஃப், ஸோ நம்ம செஞ்சு வச்சுருக்க ஷெல்ஃப் எடுத்துகிட்டு இப்போ நான் உங்களுக்கு சைடில் வந்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு இது கரெக்டாக வந்து நம்ம க்ளோஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்து அந்த குட்டி குட்டியாக ஸ்பேஸ் இருக்கும் பார்த்தீங்களா ஃப்ரிட்ஜ்குள்ளே, அதுக்குள்ளே கரெக்டாக போய் ஃபிட் ஆகணும். அந்த மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து எல்ஜி அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதிக்க போகிறேன். நான் எல்ஜின்னு சொல்லிட்டு எழுதுகிறேன். உங்களுக்கு வந்து என்ன பேர் தோணுதோ நீங்கள் அதை எழுதிக்கோங்க. என்ன பிராண்ட் வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களோட ஸ்வீட்டான நேம் கூட நீங்கள் எழுதிக்கலாம். நான் வந்து எல்ஜின்னு எழுதிக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு எழுதிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் எழுதியிருக்கேன். ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து ரெட் கலரில் அழகாக க்யூட்டாக ரெட் கலர் மினியேச்சரான ரொம்ப எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஃப்ரிட்ஜ். வெளியே நான் வந்து கார்ட்போர்ட் யூஸ் பண்ணி ஹேண்டில் கொடுத்துருக்கேன். நான் கார்ட்போர்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் டூத் பிக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான க்யூட்டான மினியேச்சர் ஃப்ரிட்ஜ் இஸ் ரெடி. ஸ்டே டியூன் ஃபார் மோர் வீடியோஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.